புது வருஷம், ஃபர்ஸ்ட் வீடியோ, புது யூடியூப் சேனல் BK Chronicles. The BK Chronicle. அப்படினா The stories of Bala and Karpagam. கனடாவில் இது எனக்கு ஃபஸ்ட்டு நியூ இயர்ன்றதுனால நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு கண்ட்ரியில் நியூ இயர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாலாக்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வந்து எனக்கு ஆக்சுவலி நாங்கள் இந்தியாவில் இருக்கிற போதே வந்து நிறைய நியூ இயர் கிறிஸ்மஸ்க்கெலாம் நாங்கள் வந்து நைட்டு வந்துட்டு போவோம், சர்ச் போவோம். கிறிஸ்மஸ் டைமில் சர்ச் போவோம், நியூ இயர் அப்போ பீச்செல்லாம் போவோம். இங்கே வந்தோடனே நம்ம நியூ இயர் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு. க்ரௌடுனாலே ஒரு அலர்ஜி, அதனாலேயே வந்து இந்த கூட்டமான பிளேசஸ்ஸு ப்ளஸ் வந்து இந்த மாதிரி பிஸியான ஃபெஸ்டிவல் டேஸ் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். நாங்கள் இந்தியாவில் இருக்கும்போது நம்ம டிவிலலாம் நியூஸ்லலாம் பார்த்துருப்போம், யூஎஸில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க, ஆஸ்திரேலியாவில் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு இங்கே வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்றதுனால. சரி, இவங்க வந்து இப்போ தானே கொஞ்ச நாள் ஆச்சு, 3 மாதம் தான் ஆயிருக்கு, சரி ஒரு ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஆசைப்பட்டாங்க, சரி ஒரு தடவை போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நேத்தன் ஃபிலிப் ஸ்கொயர் போகலாம் பிளான் எல்லாம் பண்ணிவிட்டு மதியானம் ஒரு ஈவினிங்காக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றத வந்து சீக்கிரம் முடிவு பண்ணியாச்சு. ஆனால் நான் ஒரு எலாபரேட்டாக ஒரு பிளான் சொன்னேன். நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுக்க. நம்ம இப்போ போகிற இடம் மிகவும் ஆபத்தானது. ஆக்சுவலி அவன் என்கிட்ட சொல்லியிருந்தான், இந்த மாதிரி வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கோல்டில் எக்ஸ்போஸ் ஆகிருக்க போகிறோம் அண்ட் நைட் டைம். இது வரைக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஏன்னா ஒரு தடவை சென்னையில் இருக்கும்போது பெசன்ட் நகர் பீச் போனோம். பெசன்ட் நகர் பீச்சுக்கே வந்து ஃபுல்லாக ஓவர் கோட்டு குரங்குக்குள்ளெல்லாம் போட்டு போயிட்டு ரெடியாக போய் அப்படி நின்று நியூ இயர் செலிப்ரேட் பண்ணாலும் மேடம்க்கு ஜுரம் வந்துருச்சு. ஃபுல்லாக ப்ரொடெக்டடாக வர சொன்னால் நானும் வந்து ஓரளவுக்கு இதெல்லாம் போட்டுட்டேன், வின்டர் கோட்டெல்லாம் போட்டிருந்தேன், சாக்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். நான் வந்து அதனால் வந்து ரொம்ப கேர் எடுத்து இந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி போகணும், இந்த மாதிரி பண்ணணும், மூக்கை மூடிக்கணும், காதை மூடிக்கணும், கண்ணை மூடிக்கணும் அப்படி இப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். காதுலேயே வாங்கலை. நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு போலார் பியர் அளவுக்கு நான் ட்ரெஸ் போட்டுட்ருக்கேன். நார்மல்லேருந்து ஒரு 10 கிலோ வெயிட் இப்போ ஜாஸ்தியாக இருப்பேன்னு நினைக்கிறேன், அவ்வளோ போட்டிருக்கேன். இதுவும் இந்த குளிர் தாங்க முடியாத இருக்கும்னா பார்ப்போம், அதையும் தான் பார்ப்போமே. Looking people around here, happiness is near. Smile in the corner, you should see the owner, the owner. And I'm on wing again. Why this dream in my brain? In this happy city, yeah. குல்ஃபி வச்சுக்கிற மாதிரி இருக்கேடா. ஆக்சுவலி நான் வந்து கொஞ்சம் ஓவராக பேசினேன் காரில் போகும்போது. இந்த மாதிரி வந்து நான் வந்து நல்லா ரொம்ப கவர் அப்டாக வந்திருக்கேன், போலா பேர் மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு கொஞ்சம் திமிராக தான் பேசினேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நின்றுட்டு இருந்தோம் கார்கிட்டேயே. அப்போது ஒரு காற்று அடிச்சுது, அப்படியே எனக்கு அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. அப்படியே சீக்ஸ் எல்லாம் இங்கெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும். இந்த உங்களுக்கு காற்று அடிச்சதுன்னா உங்களுக்கு அது நல்லா ஃபீல் ஆகும். அதுலேருந்து சரி ஓகே இன்னைக்கு நைட்டு சிவராத்திரி தான் அப்படின்னு நினச்சேன் நான். ஆக்சுவலி என்ன பண்ணோன்னா, நாங்கள் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கோம் அண்ட் கார் அண்ட் டவுன் டவுன் போகணும். டவுன் டவுன் போகும்போது அங்கே பார்க்கிங் இஷ்யூஸு அண்டு அன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு டிராஃபிக் க்ரௌடுன்றதுனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, கோ ட்ரெயினில் போகலான்னு சொல்லிட்டு காரை கொண்டு போய் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்போ போயிட்டு வந்து திருப்பி காரை எடுத்துக்கலாம் தான் இனிஷியலாக பிளான் பண்ணோம். ஃபுல்
ஆல்ரெடி ஃபுல்லாக பேக்டாக வந்துச்சு. ஸோ எங்களுக்கு உட்கார இடமே இல்லை. ஸோ நாங்கள் அங்கேருந்து டவுன் டவுன் போகிறதுக்கு வந்து ஒரு 35-40 மினிட்ஸ் ஆச்சு. அது வரைக்கும் நின்றுட்டு தான் போகணும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி யூனியன் ஸ்டேஷன் போய் இறங்கி அங்கேருந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் அப்போ கூட வந்து டுவர்ட்ஸ் நேதன் ஃபிலிப்ஸ் ஸ்கொயர் போகும்போது வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை. லைக் நான் நினச்ச மேக்னிடியூடு இல்லை. நேதன் ஃபிலிப்ஸ் ஸ்கொயர் கிட்ட போக தான் கொஞ்சம் பாப்புலேஷன் அப்படி இன்க்ரீஸ் ஆச்சு. அப்படியே இந்த திருப்பதி மலை மேலே இருக்க மாதிரி எல்லாம் இந்த ஐஸ் ரிங்க் ஸ்கேட்டிங் ரிங்கில் வந்து எல்லாம் ஸ்கேட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அது நடுவில் நின்று ஃபோட்டோ வேறு எடுத்துகிட்டு இருக்கிறானுங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி கூட்டம்னா அலர்ஜி ஒன்று. 2 இவங்க ஃபோன் என் கையில் இருக்குது, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இவங்க வர ஆள் வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் முன்னாடி போய் நிற்கணும். அதனால் எப்போ ஆள் கை விட்டு எஸ்கேப் ஆவாங்கன்னு தெரியும். அதனால் இவங்களை ஒரு கையில் பிடிச்சிட்டு ஃபோனில் ஒரு கையில் பிடிச்சிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இது 2த்தையும் மேனேஜ் பண்ணுறதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுச்சு. எனக்கு வந்து கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கிட்டேன். இறங்கும் போதே வழுக்கிடுச்சு, நல்லா ஸ்கிட் ஆகிடுச்சு. 10 நிமிஷம் கழிச்சு காலெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிருக்கு, வாட்டர் ஃப்ரீஸ் ஆகிருக்கு. அது மேலே நின்னா அப்போ எப்படி இருக்கும்? எனக்கு காலெல்லாம் ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. நாங்கள் ஒரு இடத்துல போயிட்டு செட்டில் ஆகலை. அது கூட்டமாக கொண்டு போய் நான் எங்களுக்கு செட்டில் பண்ணி ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டானுங்க. அந்த மாதிரி நிற்கும் போது வெறும் 10:45 அந்த மாதிரி தான் ஆச்சு. ஐயோ 1.25 மணி நேரம் இந்த குளிரில் இவனுங்க நான் இந்த பக்கம் நவரணுன்னாலோ இந்த பக்கம் நவருனாலோ கையை தூக்கணுன்னாலோ சுற்றி இருக்கிற 6 பேர் முடிவு பண்ணாதான் முடியும். ஏன்னா அப்படி ஒரு கூட்டம் எல்லாம் நல்லா இப்படி ஃபுல்லாக லாக் பண்ணிட்டானுங்க. ஆக்சுவலி கனடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஆஃப் எமிக்ரன்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க இங்கே. அதனால நீங்கள் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் இருந்து வந்து இமிக்ரேட் ஆகி ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்களே நீங்கள் நிறைய பேர் இங்கே பார்க்கலாம். ஒரு ஸ்டேஜில் வந்து டொராண்டோவில் வந்து அந்த ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுற அந்த டிஜே ப்ளஸ் அந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்து அதில் வந்து ஒரு டிஜே தான் நினைக்கிறேன். டிஜே வந்து கேட்கும்போது இந்த ஊர் நேட்டிவ்ஸ் லைக் கெனடியன் பீப்புள் வந்து எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றப்ப ஒரு அளவுக்கு சத்தம் வந்து கனடாவை தவிர இப்போ தான் 10 வருஷத்தில் வந்து இப்போ தான் ரீசெண்டாக 10 இயர்ஸில் வந்தது யார் காத்துங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டப்போ மொத்த க்ரௌடும் வந்துச்சு. ஒரு வழியாக அப்புறமா வெயிட் பண்ணி அந்த கவுண்ட் டவுன் வந்தப்போ ஐ வாஸ் லைக் ரியாலி அப்பா இந்த டேக்கே ஸ்டார்ட் பண்ணும் போதுலேருந்து முடிகிற வரைக்குமே வந்துட்டு நான் செல்ஃபாக நிறைய விஷயம் பண்ண ஆரம்பித்தது தான். அது முன்னாடி வரைக்கும் நான் வந்து நம்ம பேரண்ட்ஸ் டிபெண்ட் பண்ணியிருந்துருப்போம். பட் அதனால் வந்து அந்த மாதிரி நான் ஆரம்பித்து ஒரு இவ்வளோ நாள் ஆன ஒரு ஃபீல் எனக்கு அப்போது இருந்துச்சு. ஸோ அப்போது வந்து அப்படியே கவுண்ட் டவுன் போயிட்டு அப்புறம் அந்த 5 ஒர்க்ஸ் ஆச்சு. அப்போது வந்து இட் வாஸ் ரியலி நைஸ்.
இந்த ஃபயர் ஒர்க்ஸ்லாம் முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு யோசித்து முடிக்கிறதுக்குள்ள எல்லாரும் எங்களை அப்படியே அலையில் தூக்கிட்டு போகிற மாதிரி. அது வந்து கொஞ்சம் சேஃப்ட் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தையெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, ஸ்டாலர்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேட் ஐடியா. அதுக்கப்புறமா 2 மணி 3 மணிக்கு அந்த இடத்துலேருந்து கிளம்புற அளவுக்கு உனக்கு கிளைமேட் ஒத்துழைக்காது. ரெண்டு வந்து எல்லா பார்ட்ஸ் ஆஃப் ஜிடிஏலேருந்து வராங்க அப்படின்றதுனால அவங்கெல்லாம் இப்போ கிளம்பி போகிறதுக்குள்ளே 2 மணி 3 மணி ஆகிடும்ன்றதுனால எல்லோரும் ஃபயர் ஒர்க்ஸ் முடிஞ்சோன்னா அப்படியே கட்டான்னு டுவர்ட்ஸ் யூனியன் ஸ்டேஷன் தான் எல்லோரும் போனாங்க. குளிர் தாங்க முடியல. ஒரு 2 மணி நேரம் வந்து அந்த குளிரில் நின்றுட்டு இருந்தது. சரி கொஞ்ச நேரம் போயிட்டு இதுவாகலாம், கொஞ்சம் வார்ம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டிங்குள்ளே நுழைஞ்சோன்னா அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆமாங்களே, இந்த டொரண்டோவில் இந்த பாத் அப்படின்னு சொல்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் சிஸ்டம் ஒன்று இருக்குது. அது எப்படி அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. பட் தட்ஸ் பிரில்லியன்ட். ஏன்னா வந்து நாங்கள் அதுலேயே நடந்து போயிட்டோம். எனக்கு வந்து க்ரௌடோடு நம்ம கனெக்ட் ஆகிருக்கணும். நம்ம இருக்கிற அதாவது அந்த கனெக்ட் இல்லாட்டி வந்து என்ஜாய் அது ஒரு கம்ப்ளீட்டாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக. ஸோ ரொம்ப இது வந்து மெக்கானிக்கலாக இருந்துச்சு. வந்துமா பார்த்துமா அவ்வளோதான் கிளம்புங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒருத்தர் சிரிச்சு
பட் ஜெனரலி இங்கே வந்து நார்மலாக ஒரு இடத்துக்கு போனாலும் எல்லோரும் ஏன்னா இவ்வளோ கைண்டாக இருக்காங்க, இவ்வளோ கைண்டாக க்ரீட் பண்ணுற அதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் அந்த நியூ இயர் எனக்கு அந்த மாதிரி ஆனால் அண்ட் ஆல்சோ இந்த இது என்னால் இன்னொரு தடவை அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது. 2020 புது வருஷம், புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டென்ட் வைஸாகவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் எஜுகேஷ்னலாக இருக்கணும், எக்ஸ்பெரிமெண்டலாக இருக்கணும். ப்ளஸ் வந்து இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு மட்டும் இல்லாமல் பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக அமையணும் அப்படின்றதுல வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்கிறோம். பார்க்கலாம். இதுதான் எங்களோட 2020 ரெசல்யூஷனும் கூட. ஸோ லெட்ஸ் see how it goes. ஹாப்பி நியூ இயர். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து.